சீனாவில் நேற்று அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 65ஆக உயர்ந்துள்ளது. சீனாவில் சிச்சுவான் மாகாணத்தில் கன்ட்ரி திபெத்திய சுயாட்சி பகுதியில் உள்ள லூடிங் கவுண்டி பகுதியில் நேற்று மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மதியம் 12:52 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.8ஆக பதிவாகியது. மேலும் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் செங்கடுவில் இருந்து தென்மேற்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள யான் பகுதியில் 4.2 ரிக்டர் அளவில் லேசான நிலநடுக்கமாக உணரப்பட்டதாகவும், இந்த நிலநடுக்கத்தினால் சிச்சுவான் பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திற்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 65ஆக உயர்ந்த நிலையில் சுமார் 250 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முன்னதாக 2013இல் இதேபோன்ற 7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதில் சுமார் 100 பேர் வரை உயிரிழந்தனர். அதற்கு முன் மே 2008இல் வென்சுவானில் 8.0 ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் கிட்டத்தட்ட 70,000 பேர் வரை உயிரிழந்து பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்தனர். இந்த நிலநடுக்கத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியானது பல நாட்கள் தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது.